ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை என்ஜாய் தமிழா. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறேன்னா, ஒரு இன்ட்ரெஸ்ட்டான ஒரு வெப்சைட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அது என்னடா வெப்சைட் அப்படின்னு கேட்குறீங்களா? அதை இருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப அவசரப்படாதீங்க. என்ன வெப்சைட்னு கேட்குறீங்களா? அதாவது நம்ம வந்து ரிங்டோன்ஸ் டவுன்லோட் பண்ணுவோம், நம்ம மொபைலுக்கு செட் பண்ணி வைப்போம். சரி, அந்த ரிங்டோனை டவுன்லோட் பண்ணுறது சில நேரத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் ஈஸியஸ்ட் வேல வந்து நம்ம அந்த ரிங்டோனை டவுன்லோட் பண்ண முடியும் ஒரு வெப்சைட் மூலமாக, மோபிகப். அதை நான் அந்த அந்த வெப்சைட் நான் பர்சனலாக யூஸ் பண்ணுறேன். எனக்கு தேவையான ரிங்டோன்ஸ், பேக்ரவுண்ட் மியூசிக், அடுத்து நோட்டிஃபிகேஷன் சவுண்ட்ஸ், லைக் இது நிறையா வந்து அதுலேயே நான் இது மாதிரி நிறையா ரிங்டோன்ஸ் அதெல்லாம் சாங்ஸ்லாம் அதிலே எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வால்பேப்பர்ஸும் நான் அதில் டவுன்லோட் பண்ண முடியும். அது எப்படி டவுன்லோட் பண்ணுறது அதை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா, அதாவது கமலஹாசன் சொல்லும் பொழுது, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது இன்னும் சொல்ல போகணுன்னா அபிராமி எப்படி கண்மணி அன்புடன் காதலன் எழுதும் கடிதம் ஃபன்னை விட்டுட்டு அப்புறமா வந்து நம்ம இது காமெடி விட்டுட்டு நம்ம இதுக்கு போவோம். அதாவது எதுக்கு போனால் மன்னார்குடி திருச்சி அது மாதிரிலாம் இல்லைங்க. நம்ம வந்து குரோமுக்குள்ளே போவோம். குரோமுக்குள்ளே போக வேண்டும். நான் ஃபஸ்ட்டாகவே ஒரு ட்ரையல் பார்க்குறதுக்கு எடுத்து வச்சுருந்தேன். நான் மறுபடியும் எப்படி போகிறது, சர்ச் பாரில் மோபிகப் அப்படின்னு ஒரு நான் முன்னாடியே டைப் பண்ணி வச்சதுனால இருக்குது. அதை நீங்கள் வந்து டைப் பண்ணி என்ட்ரு கொடுங்க. ஃபஸ்ட்டாகவே அதோட மோப்கப்ன்ட்டு வெப்சைட் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். மோப்கப்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதான் இதோட இன்டர்ஃபேஸ், ரொம்ப நீட்டாகவே இருக்கும். Discover millions of ringtones and wallpapers on the Discover million of என்ன சொல்லுங்க? Discover millions of ringtones and wallpapers on the mobcup app. Heading 1. Discover millions ringtones and wallpapers mobcup app of the mobcup app. அதில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து ரிங்டோனை டவுன்லோட் பண்ணுவோம். இதுக்கு மேலே டாக் பேக் வர முடியாது. இது ஏன்னா இதில் வந்து என்ன ஒரு பிரச்சனைனா, இங்கே கோடிங் ஒழுங்காக பண்ணியிருக்க மாட்டாங்க அந்த ஐக்கான்லாம். அதனால டாக் பேக் ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து சாங்ஸ் இது மேலாம் என்னடா எல்லாம் ஹிந்தி சாங்காக இருக்கா அப்படின்னு பார்க்குறீங்களா? ஹிந்தி சாங்கும் இருக்கும், தமிழ் சாங்கும் இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து ஏதாவது ஒரு சாங் போடுவோம். இங்கே ஐயோ தமிழ் சாங்னு போடுவோம். தமிழ் சாங் காப்பிரைட் விழுந்துரும். காப்பிரைட் விழுகக்கூடாது. தமிழ் சாங்னு போடுறேன். எல்லாம் பழைய பாட்டு. என்னடா எல்லாம் மொக்க பாட்டாக இருக்கு அப்படிங்கிறீங்களா? இல்லைங்க, நிறைய பாட்டும் வச்சுக்கலாம். அப்படின்னு போகிறேன். கொஞ்சம் தான் ப்ளே பண்ண முடியும், ஏன்னா காப்பிரைட் விழுந்துடும். என்டர் கொடுக்குறேன். ஓகே, இது மாதிரி ரிங்டோன்ஸும் டவுன்லோட் பண்ணிக்க போகிறோம். சரி, இது எனக்கு இது தேவை. அதில் நீங்கள் ஐக்கான் கிளிக் பண்ணிவிட்டு என்ன பண்ணணுன்னா, கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் டவுன் பண்ணிவிட்டு டவுன்லோட் 3 MP3 ஃபார் ஆண்ட்ராய்டுன்னு சொல்லுதா, அதை கிளிக் பண்ணோம். ஐஃபோன் வச்சுருந்தீங்க, ஐஃபோனுக்கு பக்கத்தில் இருக்கும். ஐஃபோனுக்கு வச்சுருந்தீங்க, ஐஃபோனை யூஸ் பண்ணிக்கிங்க. அந்த செகண்டாக இருந்துச்சு, அந்த லிங்க்கை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் ஆண்ட்ராய்ட் ஃபோன்னா மேக்ஸிமம் ஆண்ட்ராய்டு தான் வச்சுருப்பீங்க.
ஆண்ட்ராய்ட் ஃபோன்னா ஆண்ட்ராய்டோட அந்த ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ரொம்ப வாய்க்குள்ளது. சரி, ஓகே. அந்த ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. 23%. Master BGM ringtone download mobcup web view. மாஸ்டர் Media volume controls show. அந்த ரிங்டோன் டவுன்லோட் ஆகிட்டு போய் மேலே போய் பார்ப்போம். Home connect mob 10 update available. Volume book down refresh up new history downloads 7 டவுன்லோட்ஸ் Chrome downloads setting master BGM ringtone.mp3 281. மாஸ்டர் பிஜிஎம்னு வந்துச்சா, இது வந்து டவுன்லோட் ஆகிட்டு. இப்போ சரிடா இது ஓகே, இது டவுன்லோட் பண்ண கற்றுக்கிட்டோம். இதே மாதிரி நீங்கள் என்சிஎஸும் போட்டுக்கலாம். என்சிஎஸ் அதாவது நான் காப்பிரைட் சவுண்ட். அடுத்தது ரிங்டோன்னாலும் ஓகே தான். நீங்கள் வந்து பெல் சவுண்டு இல்லைனா ஒரு தவளை சவுண்டு இது மாதிரினா கூட நீங்கள் ஃப்ராக் சவுண்ட் அப்படின்னு போட்டால் கூட அது வந்துடும். மேக்ஸிமம் எல்லா சவுண்டுமே இதுலேயும் உங்களுக்கு கவர் ஆகிடும். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ அடுத்து நம்ம எப்படி வால்பேப்பர் வந்து டவுன்லோட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். Connection mobcup edit box search ringtone mobcup edit wallpaper link வால்பேப்பர் அப்படின்னு ஒரு லிங்க் சொல்லுதா. இப்போ வந்து நம்ம வால்பேப்பர் பண்ண போகிறோம். இதோ வால்பேப்பர். இதை மோர் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு வால்பேப்பர் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஏகப்பட்ட வால்பேப்பர்ஸ் வரும். விதவிதமாக வரும். கலக்கு வேறு ஆப்பை விட காட்டிலும் இங்கே கொஞ்சம் நிறையவே இருக்கும். இது மாதிரி நிறைய வால்பேப்பர்ஸ் இருக்குது. இதையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரீ தான், டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்குமே அதே மெத்தட் தான். இப்போ நான் வந்து எனக்கு ஏதோ ஒரு டவுன்லோட் பண்ணுவோம் எனக்கு பிடிச்ச மாதிரி. நடிகையா கேர்ள்ஸ் ஃபோட்டோவே நமக்கு ஆகாது. எதுக்கு தேவையில்லாத வேலை. அப்புறம் பசங்க எல்லாம் வந்து கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. சரி, ஏதோ ஒரு இந்த ஜோக்கர் அதை டவுன்லோட் பண்ண எனக்கு போகிறேன். டவுன்லோட் ஆப்ஷன் இருக்குது. டவுன்லோட் ஆப்ஷனை கொடுக்குறேன். டவுன்லோட் ஆகிட்டு அவ்வளோதான் மேட்டர். வேறு ஒரு ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை. சிம்பிளாக நம்ம வந்து எல்லாமே நம்ம டவுன்லோட் பண்ணிக்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஐயோ ரொம்ப இது எனக்கு அப்படியே பழகிட்டு என்ன பண்ணுறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ன சொல்கிறது, கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக யாருமே கமெண்ட் பண்ண மாட்டேறீங்க. கமெண்ட் ஏதோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு இல்லை உங்களுக்கு அந்த குவாலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் தான் நான் வந்து அதை பண்ண முடியும். ஏன்னா தெரியாமையே கமெண்ட் பண்ண மாட்டேறீங்க. பார்க்குறீங்க ஆனால் கமெண்ட்டே பண்ண மாட்டேறீங்க. லைக் பண்ணலைனாலும் பிரச்சனை இல்லை, நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நான் என்னைய பற்றி தெரிஞ்சுக்க முடியும். இப்படி பண்ணலை, இப்படி பண்ணுறோம், இப்படி தப்பாக பண்ணுறோம் இல்லை அப்படின்ட்டு. ஏன்னா நம்மளோட பிரச்சனை நம்ம பண்ணுற தப்பு வந்து நமக்கு தெரியாது, மற்றவங்களுக்கு தான் தெரியும். ஓகேவா? அதான் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சொல்ல போனால் சைனிங் ஆஃப் அதாவது சைனிங் ஆஃப் தான் சொல்ல வந்தேன்.